ஹே எங்கும் நிறைந்திருக்கும் என் தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பிக் பாஸ் சீசன் 4 எபிசோட் 97. இன்றைக்கி ஓரளவு நல்ல சம்பவம் தான் இருந்தது. ஸோ நம்ம சம்பவத்துக்கு போய்க்கலாம். ஸோ நேற்று ஸ்டார்ட் பண்ண டாஸ்க் தான் இன்றைக்கி போயிட்டு இருந்தது. அதில் பார்த்திங்கன்னா ரியோவுக்கு தெளிவாக பேச மாட்டார்னு ஒரு பட்டம் கொடுக்கப்பட்டது. பாலாக்கு பொய் கூறுதல், அதாவது மாற்றி மாற்றி பேசி பொய் சொல்வார். அவர் வேணும்னு சொல்ல மாட்டார், சிலது வேணும்னு சொல்வார், சிலது மறுதியில் சொல்வார். அதனால் அப்புறம் அதாவது தான் செய்கிற நல்லதை அப்படியே கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரிக்கு கொடுக்கப்பட்டது. அப்புறம் பாரபட்சம் இல்லாமல் பேசக்கூடாது, பாரபட்சம் காட்டக்கூடாது அப்படின்னு சொன்னது சோமுக்கு அது ஒரு ரெட் இது கொடுத்தாங்க. அப்புறம் என்னென்னா ஆரி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கும்போது ரம்யா குறுக்க பேசும்போது ப்ரமோவில் சொன்ன மாதிரி தான் சட்டை மூடிட்டு இருக்கலான்ற மாதிரி கேட்கணுமா. முதல் யார் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கணும். நான் அப்படியே விட்ட ரயில் மாதிரி எக்ஸ்பிரஸ் பண்ணி மாதிரி நல்ல பூந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீச்சர் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் போனாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பாலா ஒரு பாயிண்ட் சொன்னார், அதுவும் ப்ரமோவில் வந்தது. அதாவது சேஃப் கேம், இந்த மாதிரி ஆரி சேஃப் கேம் ஆடாததால் எனக்கும் ஆரிக்கும் நிறைய பிரச்சனை அந்த பிரச்சனைக்கு பின்னாடி போய் நிறைய பேர் ஒளிஞ்சு குளிர் காஞ்சி எங்களையே முன்னாடி தள்ளி விட்டு இவ்வளோ நாள் வரைக்கும் நல்லபடியாக வந்துட்டாங்க. ஸோ நீங்கள் சேஃப் கேம் ஆடாதது எனக்கு பிரச்சனையாக போச்சுன்னு சொல்லிட்டு பாலா சொன்னார். செம்மையான நித்தியடி. அப்புறம் புறம் பேசாதீர் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா கொடுத்தாங்க. அது கரெக்டான இது தான். அப்புறம் ஒற்றுமையே வலிமை அப்படின்னு சொல்லிட்டு ரியோ கொடுத்தாங்க. அதுவும் கரெக்ட் தான். ஸோ இதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் பாலா இந்த மாதிரி ரியோவுக்கு சொல்லும் போது அதை தெளிவாக பேச மாட்டார் அப்படின்னு சொன்னது ரியோவுக்கு ரொம்ப மன கஷ்டமாயிடுச்சு போல இருக்குது. அதை நினச்சிக்கிட்டே உள்ளே உட்காந்தாரு. அப்போ ஆரி சொன்னார், என்ன பாஸ் 4 சகப்பு வாங்கினேன், நானே சும்மா இருக்கேன், நீங்கள் என்ன பாஸ் ஒன்று தானே வாங்கினீங்க, என்னென்னா இல்லை அவன் ரெண்டாவது வாட்டியை சொல்லி காமிச்சிட்டான் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதோட முடிவில் பார்த்தீங்கன்னா பாலாவும் ஆரியும் ஒரு ஸ்கோரில் இருந்தாங்க, கேபியும் ரியோவும் ஒரு ஸ்கோரில் இருந்தாங்க, ரம்யாவும் சிவானியும் ஒரு ஸ்கோரில் இருந்தாங்க. அதாவது சேம் ஸ்கோரில் இருந்தாங்க. லைக் பாலா அண்ட் ஆரி -2ல் இருந்தாங்க. அப்புறம் கேபியும் ரியோவும் 1ல் இருந்தாங்க, ரம்யாவும் சிவானியும் 0ல் இருந்தாங்க. ஸோ சோம் தான் டாப். அதுக்கப்புறம் உட்காந்து யார் நீ யார் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணதில் சோம் ஃபஸ்ட்டு, கேபி செகண்ட், ரியோ தேர்ட், சிவானி 4 அண்ட் ரம்யா 5, பாலா 6, ஆரி கடைசி தான் எப்போ போல். இந்த மாதிரிலாம் பேச்செல்லாம் வச்சா நம்ம ஆள் கடைசியாக தான் வருவார், ஏன்னா எல்லாரும் போட்டு குத்திடுவாங்க அவரை. ஸோ இந்த இதில் பார்த்திங்கன்னா இப்போ யார் லீடிங் பொசிஷனில் ஓடிட்டு இருக்காங்கன்னா சோம் தான். உடனே ரியோ குரூப்புக்கு தாங்க முடியல, ரியோவே வின் பண்ண மாதிரி ரியோவுக்கு ஒரு எமோஷன். ஸோ சோம் நெக்ஸ்ட்டு என்னென்னா ரியோ. ஸோ நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் 3வது இடத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பாலா அண்ட் சிவானி 32 பாயிண்டில் இருக்காங்க. 4வது இடத்துல யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா ரம்யா. 5வது இடத்துல யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா கேபி. 6வது இடத்துல கடைசி இடத்துல இருக்கிறது ஆரி. ஸோ இதுதாங்க. இது முடிஞ்சோம்னா ஆரி ஒன்று சொன்னாங்க, அப்பா ஓகேடா இனிமேல் நம்பர் கேமே வராது. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா கேம்லேயும் ஒரு மாதிரி ஒரு சப்போர்ட் பண்ணி விளையாடுற இது 2 கேம் கொண்டு வந்துட்டாங்க. யார் கெட்டவங்க யார், அப்புறம் இந்த லேபிள் கொடுக்குற கேமில் கண்டிப்பாக அந்த சப்போர்ட் தெரிஞ்சுது. அதே மாதிரி கேம் விளையாடும் போதும் சரி, பாலாவும் சரி, ரியோ குரூப்பும் சரி, அந்தந்த குரூப்புக்கு சப்போர்ட் குரூப். ஸோ அது ஒரு நம்பர் கேம் மாதிரி தான் வெளிப்படையாக சொல்லனா கூட. ஆனால் இந்த உண்மையை ஆரி உடைச்சதுக்கு உள்ள சோம் கடைசியில் அவன் அப்படி சொல்லிட்டான். அப்போ வின் பண்ணது என்ன அப்படின்னாரு. நிஜமாலேவா சோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அப்புறம் டாபர் லேகியம் விற்கிற டாஸ்கில் பல்லில் கரை போட்டுட்டு துடைக்கணும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா ஆரி இறங்கி செஞ்சுருப்பாருன்னாங்க. இறங்கி எப்படின்னா இருக்கிற டிஷர்ட்டு கூட வெள்ளைன்னு இருக்கும் அந்த டிஷர்ட், அதை பிடிச்சி நல்லா தேயும் தேய்ப்பாங்க. ஆனால் கடைசியாலும் அவருக்கு பரிசு கிடைக்காது. ஸோ ஆப்போசிட்டில் இந்த ரியோ, சிவானி அண்டு கேபிக்கு தான் கிடச்சிருக்கும். கொஞ்சம் தூக்கம் வருது, சாரி. ஸோ சிவானி அண்ட் கேபிக்கு தான் கிடச்சிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதே மாதிரி இந்த மாதிரி சரி ஓகே ஃபைன். நெக்ஸ்ட்டு டாஸ்க் பார்த்திங்கன்னா டாஸ்க் நம்பர் 9. ஐ திங்க் இந்த டாஸ்க் கூட முடியுது, இதுதான் லாஸ்ட் ஃபைனல் டாஸ்க். ஸோ டாஸ்க்லேயே டீட்டெயிலாக சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக பிக் பாஸ் நடத்துகிற ஒரு கும்பல் ஒரு லூஸ் கும்பலானே எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு டாஸ்க் ஷீட்டில் இப்படி தான் ஃபாலோ பண்ணணும்னு சொன்னாங்கன்னா ஓகே,
அதை வந்து சப்போஸ் வேறு யாராவது வந்து ஓகே இது ஃபாலோ பண்ணலன்னு சொன்னால் அதுக்கு என்ன ஒரு ரியாக்ஷன் கொடுக்கணும். ஓகே, இல்லைன்னா இவங்களுக்குள்ளே சண்டை போடுவாங்க. ஓ அதுதான் வந்து உங்களுக்கு தேவையில்ல டிஆர்பிக்கு. சாரி, நான் தான் புரியாமல் பேசிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோம்னா பாலை இப்படியே பிடிச்சிட்டு அப்படியே கையை நல்லாவே எடுத்துட்டாரு. ஸோ அது எப்படின்னா கயிறு பிடிச்சி நிற்கணும், ஒரு ஸ்லாண்டிங்கான ஒரு பொசிஷனில் வந்து போட்டிருப்பாங்க, அதில் நிற்கணும். கையை நல்லாவே எடுத்துட்டாரு, கையை மாற்றி வைக்கல, கையை நல்லாவே எடுத்துட்டாரு. ஸோ இதை வந்து நல்லா சொன்னாங்க, எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் அவர் வந்து கேட்டுக்கல. ரம்யா ஒரு வாட்டி சொன்னாங்க, ஆரி ஒரு வாட்டி சொன்னாங்க, ரியோ ஒரு வாட்டி சொன்னாங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ரியோ வந்து கையை மாற்றி மாற்றி அவரும் வச்சுட்டாரு. ஸோ 2வது. ஸோ 3வது வந்து பார்த்திங்கன்னா கேபியும் வச்சுட்டாங்க. ஸோ 4வதுல வந்து இப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது சொல்லிகிட்டே இருந்தாங்க, நீங்கள் வந்து வச்சுட்டீங்க, நீங்கள் 2 பேருமே யாரை பண்ணி கையை வந்து எடுத்துட்டீங்கன்னாங்க. அப்புறம் கேபியை கன்ஃபஸ் பண்ணிக்கிட்டாங்க, நானும் எடுத்துட்டேன் சீனை. ஸோ அந்த நிற்கிற பொசிஷனில் எப்படி இருக்குன்னா ஸ்லாண்டிங்காக இருக்கிறதால முக்கால்வாசி பேர் முன்னாடி வந்து நிற்க வைப்பாங்க. ஸோ எல்லாருமே நிற்கும் போது பாலை வந்து அங்கே ஒன்று ஓப்பன் பண்ணார். ஆரி நீங்கள் வந்து காலை ரொம்ப நீட்டி அங்கே நிற்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு வந்து ஆரிக்கு ஆல்ரெடி எல்லாரும் வந்து ஸ்ட்ரெஸ் லெவலை ஏற்றி தான் வச்சுருக்காங்க. ஏன்னா அதில் வந்து நிறைய ரெட் அவருக்கு தான் வந்ததில்ல. ஸோ அவர் வந்து என்ன சொன்னார்னா, நான் காலை வந்து அட்டென்ஷன் மேலே அப்பா தூக்கிட்டு போனேன், இப்படி கால் பக்கத்தில் ஒட்டி இருந்தபோது இப்படி தள்ளி நகர்ந்து தானே வச்சேன். ஸோ எல்லாருமே அந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க, நீங்கள் ஏன் என்கிட்ட சொல்கிறீங்கன்னும் போது இல்லை நீங்கள் நகர்த்தி வச்சேன்னு தான் சொன்னேன், அதுக்கு ஏன் கோப்பினேன். சரி ஓகே அதெல்லாம் ஓகே, ஆரம்பத்துலேருந்து நீ எடுத்துட்டேன்னு சொன்னேன், ஆனால் வந்து அதுக்கு நீ ஒரு ரியாக்ஷனும் கொடுக்காம அப்படியே நின்றுட்டுருக்க கேமில். இல்லை நாங்கள் பிக் பாஸ் கிட்ட சொல்லிட்டோம் அப்படி அப்படின்னா, அது நான் மறந்துதான் எடுத்தேன் அப்படின்னாரு. சரி கேம் ஃபைனல் கேமுன்னாங்க, இந்த கேமில் வந்து சின்ன பிள்ளைத்தனமாக நான் மறந்து எடுத்துட்டேன்னா இது என்னப்பா இது அப்படின்னு கேட்டபோது பாலாக்கு சுருன்னு கோவம் வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அப்போ வந்து சிவானியோட இது பண்ண, பாலா நீ வந்து ஏன் விட்டடா, பிக் பாஸ் சொல்கிற வரைக்கும் அது நீ வெளில போக முடியாது, ஏன் விட்டேன்னு அதே மாதிரி கத்திருந்தாங்க. நீங்கள் வீட்டுக்கு மட்டும் போங்க, உங்கள் அம்மா நல்லா விட்டுவாங்க உங்களை அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. சரி போய் பாலா வந்து உட்காந்துட்டாரு, செம்ம கோமாயிட்டார். ஏன் ஸ்போர்ட்மேன்ஷிப்பில் ஏன் வந்து குறை சொல்கிறீங்கன்னு யூஸ்வலாக மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டாரு. இவரும் வந்து ஓகே நம்ம சொன்னது நம்ம கடமை சொல்லியாச்சு அப்படின்னாங்க. அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு இதில் வந்து சரி பற்றிக்கிட்டு வெடிக்கும்னு பார்த்தேன்னா உடனே அண்ணன் இங்கே பாருங்கள், கையை வந்து இப்படின்னு தான் விரிச்சு வைக்கக்கூடாது, அங்கேயே வந்து மாற்றிக்கலாம் கால், அதை தான்டா நான் சொல்ல வரேன்னா. சரி ஓகேண்ணா பண்ணிக்கலான்னாங்க. ஓட்டுக்கோசம் இவ்வளோ மானம் எழுந்து போயிட்டியாப்பா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா அவருக்கு அவ்வளோ பீக்கில் கோவம் வந்தது. சடால்னு வந்து இது பண்ணிட்டாங்க. அந்த கோவம் போகவும் இல்லை. ஏன்னா வந்து ரியோ வந்து உட்காரும் போது இந்த மாதிரி சொல்லிட்டாரு, எனக்கு வந்து கேம் தான் ஒழுங்காக ஆடிட்டு இருந்தேன், அது கூட ஆடாமல் நீ வாங்கிட்டு போறியே அப்படின்னா மாதிரி. கேம் நீங்கள் ஒழுங்காக ஆடாமல் நிறைய வாட்டி வாங்கிட்டு போயிருக்கீங்க பாலா, அது உங்களுக்கு தெரியுதோ தெரியல. ஆனால் வந்து ஆடி நிறைய வாட்டி சொல்லிட்டாங்க நீ ப்ராப்பராக கேம் ஆடாமையே வாங்கிட்டு போயிருக்கேன்ட்டு. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து ரியோ வந்து விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் வந்து சோம் வந்து பாதி காலை வந்து வெளியில் வச்சுருக்காரு. இதை வந்து ஆரி சுட்டுக்கண்டா, நீ பாதி கால் மேலே வச்சுருக்கேன்னா ஷூவே அது பெருசுடா, ஷூ அது எப்படி பாஸ், என்ன தான் கொஞ்சம் முன்னாடி கேப் இருந்தாலும் கொஞ்சம் மனசாட்சி இல்லையா, கொஞ்சம் தான் இருக்கும். பாதி ஷூ வெளியில் நின்னா அது என்னது இது ஷூ, அப்போ அது வந்து இந்த ஸ்விம்மிங் ஷூஸா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் வந்து ரம்யாவும் சொன்னாங்க என்னப்பா இதை பாதி கால் மேலே வெளில இருக்குன்னு எல்லாருமே சொன்னாங்க. ஸோ சார் வந்து ஏதாவது வந்து அவர் கேமில் வந்து ப்ராப்பராக விளையாடுனா என்ன சொன்னால் டென்ஷன் ஆகிடுவார்ல, அதே மாதிரி வந்து டென்ஷன் ஆகிட்டாரு. டென்ஷன் ஆகிட்டு என்ன பண்ணாருன்னா அப்படியே அதை பற்றி காலு கரெக்டாக தப்பான்னு நினச்சே வந்து விட்டுட்டாரு. அவர் விட்டோம்னா கேபியும் விட்டாங்க. அதுக்கு அவங்க 2 பேரும் பேசினா அது சொன்னது எனக்கு பிடிக்கல அப்படின்னாங்க. நான் வந்து ஏன்னா பிக் பாஸ் கிட்ட சொல்லிட்டேன், ஏன்னா தப்பாக இருந்தால் அப்போ சொல்லுங்கன்னு அவரே சொல்லலை. ஸோ ஆனால் வந்து இவங்க வந்து இந்த பாயிண்ட்ஸ்லாம் கண்டுபிடிச்சி சொன்னது இது பண்ணேன். ஆமாம் 2 பேரையும் வந்து லாஸ்ட்டை தள்ளி விட்டுட்டு விளையாடிட்டு அப்புறம் சொல்ல மாட்டாங்களா என்ன அப்படின்னு சொன்ன மாதிரி தான் இருந்தது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க விட்டுட்டு அப்புறம் சோம் விட்டு அப்புறம் ரியோ பண்ண ஒரு அக்கப்போர் இருக்கே, கத்தி ஒரு கூப்பாடு தான். அது பார்த்தோம்னா நம்ம சிவானிக்கும் ரம்யாவுக்கும் செம்ம சிரிப்பு. ஐயோ என்னப்பா இது, நானே பயந்துட்டேன்னு சிவானி சொன்னாங்க. ஆமாம் ஏதோ கத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. ஆமாம் ரியோ உங்களுக்கு தான் ஒழுங்காக பேச தெரியாது, உங்களுக்கு எதுக்கு இந்த ரியாக்ஷன் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது எனக்கும். சரி ஓகே அதோடு முடிஞ்சதுன்னு பார்த்தா மாதரை சாங்கை போட்டுட்டு சிங்கப்பெண்ணையை போட்டுட்டு ஐயோ எல்லாரையும் அழ வச்சுட்டாங்க. சும்மாவே நம்ம பாலக்கண்ணில் தண்ணி வேற. அவர் அழறாரு, சிவானியை பார்த்து அழறாரு, சிவானி அழறாங்க, ரம்யா வந்து அழறாங்க. இதுதான் நடுவில் சாக்குன்னு சொல்லிட்டு அஜால் குஜால்ஸ் மாதிரி நடுவில் பூந்து ரியோ வேற கட்டி பிடிச்சிக்கிறாரு எல்லாரையும். என்னடா நடக்குது இங்கே, இவங்க என்ன தேசத்துக்காக எல்லையிலே போய் நின்னாங்க, இந்த பாட்டெலாம் போட்டுட்டு நிற்கிறீங்களேன்ற மாதிரி இருந்தது. சரி லாஸ்ட்டாக யார் தான் பண்ணுவாங்கன்னு பார்த்தா ஏன்னா அந்த 3rd ப்ரோமோவில் வந்தது பார்க்கலான்னு பார்த்தேன்னா அது போடவே இல்லை, அது அன்சீனில் தான் இருக்கும் போல இருக்குது.
ஸோ நாளைக்கு தான் தெரியும் அதுவும். ஸோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல கொஞ்சம் தூக்கம் இந்த சேனல் லைட்டாக வந்து கொஞ்சம் யான் பண்ணியிருப்பேன், அதையும் மன்னிச்சுக்குங்க பாஸ். பை, தேங்க்யூ.